செல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி உம்மா. ஆஹா, எனக்கு உமாவா? சரி, நான் ஒரு பாட்டை பாட்டுட்டா போச்சு. தேவதையை கண்டேன், காதலில் வீழ்ந்தேன், அவள் மனம் பொறைய பிள்ளை. அடே, 2 பேரும் என்னடா பண்ணுகிறீங்க? என்னத்த ஊற்றா? சரி, சாப்பிடுவோம். ருசியாகுதே, பெருகிரி போல. ஆனா எனக்கு கொஞ்சம் டவுட் ஆகுது, பெருகிரில ஏதோ கச்சப்பாகுது, என்னன்னு தெரியல. சரி, பரவாயில்ல, துண்ணுவோம். என்னடா இது இன்னொன்னு தரல? ஏச்சி கர்மம். ஏ ஓனரா, இன்னைக்கு அக்கு டேவாம, அதனால தான் அக் பண்ணிட்டாடா. என்னடா பண்ற? கிச்சு டே இல்லடா, இது அக்கு டேடா. ஏ ஓனரா, நீ பெத்ததுலயே உருப்பிடாந்து இதுதான் எல்லாத்தையும் எனக்கு ஊட்டுதியா? எப்படியா 2 மாசம் ஊட்ட சொல்லு, அப்படியே மூச்சுக்கு நான்